வாழ்க வளமுடன். நாள்பட இருமல் அதிகமாக இருக்கு அப்படின்னா அதுக்கு மிகச்சிறந்த ஹோம் ரெமடிஸ் ஒன்று இருக்கு. ஒரு இரும்பு கடாயில் 1 டீஸ்பூன் அளவு மிளகு போட்டு வறுக்கும்போது அந்த மிளகு வெடிக்கும். அதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதி வந்தவுடன் அதில் ஒரே ஒரு வெத்தலை, 1 டீஸ்பூன் அளவு ஓமம், 1/2 டீஸ்பூன் அளவு சுக்கு, அப்புறம் கிராம்பில் குறிப்பாக கிராம்போட சுத்தியே மேலே உள்ள மொட்டை நீக்கிறது தான். கிராம்போடு சேர்த்து 1 டம்ளர் தண்ணி வைத்து 1/2 டம்ளராக வற்ற வச்சு அந்த 1/2 டம்ளரில் 20 ml ஆடாதோடை மணப்பாகு கலந்து 3 வேளை சப்பி குடிக்க இந்த இருமல், நாட்பட்ட இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்.